உங்க வண்டியோட பிக்கப் மைலேஜ் டிராப் ஆயிடுச்சா? கரும்புகை, இன்ஜின் ஹீட், பெர்ஃபார்மன்ஸ்ல ப்ராப்ளம் இருக்கா? சின்ன மேட்ல கூட கியர் டவுன் கேக்குதா? எல்லாத்துக்கும் காரணம் என்ஜின்ல ஃபார்ம் ஆகிற கார்பன் டெபாசிட் தான். என்ஜின்ல முழுசா எரிக்கப்படாத ஃபியூல் கரியா ஃபார்ம் ஆகிறது தான் கார்பன் டெபாசிட்னு சொல்லுவாங்க. இந்த கார்பன் டெபாசிட் தான் உங்க வண்டியோட பெர்ஃபார்மன்ஸ் டிராப்க்கு காரணம். லேட்டஸ்ட் ஜெர்மன் டெக்னாலஜி மூலமா 1 மணி நேரத்துல கார்பன் டெபாசிட் கம்ப்ளீட்டா ரிமூவ் பண்ணி உங்க வண்டியோட பெர்ஃபார்மன்ஸை ரீகெயின் பண்ணி தராங்க. அப்புறம் என்ன, பெட்ரோல் டீசல் செலவுகளும் மிச்சமாகும். உங்க வண்டியோட பிக்கப் மைலேஜ் டிராப் ஆயிடுச்சா? கரும்புகை, இன்ஜின் ஹீட், பெர்ஃபார்மன்ஸ்ல ப்ராப்ளம் இருக்கா? சின்ன மேட்ல கூட கியர் டவுன் கேக்குதா? எல்லாத்துக்கும் காரணம் என்ஜின்ல ஃபார்ம் ஆகிற கார்பன் டெபாசிட் தான். என்ஜின்ல முழுசா எரிக்கப்படாத ஃபியூல் கரியா ஃபார்ம் ஆகிறது தான் கார்பன் டெபாசிட்னு சொல்லுவாங்க. இந்த கார்பன் டெபாசிட் தான் உங்க வண்டியோட பெர்ஃபார்மன்ஸ் டிராப்க்கு காரணம். லேட்டஸ்ட் ஜெர்மன் டெக்னாலஜி மூலமா 1 மணி நேரத்துல கார்பன் டெபாசிட் கம்ப்ளீட்டா ரிமூவ் பண்ணி உங்க வண்டியோட பெர்ஃபார்மன்ஸை ரீகெயின் பண்ணி தராங்க.